ராமு ரியல்ஸ் ஈஸியாக சென்னை நம்ம பார்க்க போகிற இடங்கிறது கோவளம். கோவளம் பார்த்திங்கன்னா இபி ஆஃபீஸுக்கும் பின்னாடி பக்கம் தான். பின்னாடி பார்த்திங்கன்னா சி சைடில் இந்த பிளாட் பார்த்திங்கன்னா சி சைடில் உள்ள பிளாட்டு பீச் ஆக்சஸ் இருக்குது. இந்த பிளாட்டுக்கு இந்த பிளாட் பார்த்திங்கன்னா 2.5 கிரவுண்டு. இந்த பிளாட் பார்த்திங்கன்னா 2.5 கிரவுண்டில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 108க்கு 62. இதை 2.5 கிரவுண்டாகவும் கொடுக்கலாம், இல்லை ஸ்ப்ளிட் பண்ணி இருக்காது. 1 கிரவுண்டு எனக்கு தேவை, இல்லை 1.5 கிரவுண்டு தேவைனாலும் இந்த இடத்த உங்களுக்கு பிரித்து கொடுக்கலாம். அப்போடு பிளாட்டு தான் வாங்கியிருக்காங்க. இந்த பிளாட்டுக்கு அப்போடு வாங்கியிருக்காங்க. தேவைப்படுறாங்க ராமு ரிஜிஸ்டர் தொடர்பு. இந்த மாதிரி உங்கள்கிட்ட ரீசேல் பண்ணி எங்கள் சேனல் உங்கள் சேனல். ஓகே, தேங்க்யூ.